எதிர்வரும் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்கு ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார். இக்கள ஆய்வுகள் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து, பொது வசதிகள், நலனோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. He should appoint at 7 o'clock. 7 is okay. These are police stations. These are area. For police area. मैं बेस कर रहा हूँ. Divide the police station by the no. Yes. We are dividing. Divide the police. Nothing in it. Okay, good. Actually,